புனிதவேல் வதனம் அழகுவேல் காக்க, பொடிபுனை நெற்றியை புனிதவேல் காக்க, கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க, விதி செவி இரண்டும் வேலவர் காக்க, நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க, பேசிய வாய்தனை பெருவேல் காக்க, முப்பத்திருவல் முனைவேல் காக்க, செப்பிய நாவை செவ்வேல் காக்க. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னாக்க, உடம்பினுடைய ஒவ்வொரு அங்கங்களையும் எடுத்துக்கொண்டு அவற்றை எல்லாம் ஈசனுடைய அந்த வேற்படை காக்க வேண்டும். அடியேன் வதனம் அழகுவேல் காக்க, வதனம் என்று சொன்னால் முகம். அதாவது ஒரு மனிதனுக்கு சாதாரணமாக பார்த்தோம்னு சொன்னால் அழகு கொடுக்கக்கூடியது முகம்தான், அவனுக்கு அடையாளம் கொடுக்கக்கூடியது அந்த முகம்தான். அப்படிப்பட்ட அடியேனுடைய வதனத்தை முகத்தை அழகுவேல் காக்க, பொடிபுனை நெற்றியை புனிதவேல் காக்க. அதாவது பொடின்னு சொன்னாக்க திருநீர். இப்போ முருகப்பெருமானுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னாக்க திருநீர் உகந்தது. சிவபெருமானை சுடலை பொடி பூசியவர் என்று சொல்லுவார்கள். ஆகவே பொடி புனை நெற்றியை, அந்த திருநீற்றை புனைகின்ற அந்த நெற்றியை, பொடி புனை நெற்றியை புனிதவேல் காக்க. கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க, அதாவது உன்னுடைய ஒளி பொருந்திய வேலாகப்பட்டது இரண்டு வேல்களும் என்னுடைய கண்களை காக்க வேண்டும். கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க. விதி செவி இரண்டும், அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னாக்க விதி செவி என்று சொன்னால் அழகாக அமைக்கப்பட்ட செவி என்று அர்த்தம். விதி செவி இரண்டும் வேலவர் காக்க, அதாவது இந்த விதிக்கப்பட்ட செவியை வேலாயுதமாகப்பட்டது காக்க வேண்டும். நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க, பேசிய வாய்தனை பெருவேல் காக்க. அதாவது முகத்திலே இருக்கின்ற நாசித்வாரங்கள் இரண்டையும் நல்வேல் காக்க, உன்னுடைய நல்ல வேலை கொண்டு காக்க வேண்டும். பேசிய வாய்தனை பெருவேல் காக்க, அதாவது நம்முடைய பேசுகின்ற வாய் இருக்கிறதே பெருவேலாகப்பட்டது காக்க வேண்டும். முப்பத்திருவல் முனைவேல் காக்க, அதாவது என்னுடைய 32 பற்களையும் கூர்மையான முனைகளை உடைய உன்னுடைய வேலாகப்பட்டது காக்க வேண்டும், உன்னுடைய வேலாயுதத்தை கொண்டு காக்க வேண்டும். செப்பிய நாவை திருவேல் காக்க, எப்பொழுதும் உன்னுடைய நாமத்தையே செப்பிக் கொண்டிருக்கின்ற என்னுடைய நாவை செவ்வேல், செம்மையான வேல் கொண்டு, செம்மையான வேல்படை கொண்டு காப்பாற்ற வேண்டும். செப்பிய நாவை செவ்வேல் காக்க, என் இளங்கழுத்தை இனிய வேல் காக்க, என்னுடைய இனிய கழு, என் இளங்கழுத்தை உன்னுடைய இனிய இனிமையான வேல் கொண்டு காக்க வேண்டும்.